இந்த இடத்துக்கு பேர் வந்து ஆக்ஸ்பரி ரிவர் கிராஸ். நாங்கள் வர வழி ஃபுல்லாகவே அந்த ஆறு அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வந்துட்டு இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம் அந்த ஆறு. வாங்க வாங்க. அந்த போட்டில் வந்து அந்த கார் ஏற்றிட்டு போகிறாங்க. இன்னும் பக்கம் வரங்க. எல்லாம் சூப்பராக இருக்குல்ல. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த கார் ஏற்றிட்டு போகிறது. ஆக்சுவலி வந்து இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிராஸ் பண்ணி அங்கே போய் விடுறாங்க. அங்கே நிறைய கார் நிற்குது பாருங்கள். அங்கே நிற்குதுல்ல, அந்த சைடு விடுறாங்க. ஜஸ்ட் இந்த ஆரை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த யூஸ் பண்ணுறாங்க. இந்த சைடு உள்ள கார் வந்து அந்த சைடு எடுத்துகிட்டு போய் விடுறது, அந்த சைடு உள்ள கார் இந்த சைடு எடுத்துகிட்டு வந்து விடுறது. நடுவில் அந்த ரோப் கட்டியிருக்காங்க பாருங்கள். அது வந்து அந்த ஆறில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த ஆற்றுல வந்து அதை அடிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா ரோப் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும், அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும். இப்போ தான் இங்கேருந்து கிளம்பிச்சு அங்கே போய் ட்ராப் பண்ண போகிறாங்க பாருங்கள். அங்கே நிறைய கார் நிற்குது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த கார் வந்து இந்த சைடு வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. வந்து அங்கே போய் ஸ்டாப் ஆகிடுச்சு. அது அந்த போட் அங்கே போய் ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ அந்த ஃபெரி வந்து அந்த சைட்லேருந்து கார் ஏற்றிக்கிட்டு இங்கே வரப்போகுது. அந்த ஃபெரி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற போட் கிடையாது. ஒரு லேனில் ஒன்றுனா இங்கேருந்து போயிட்டு அங்கே விடுது, அங்கேருந்து போயிட்டு அதே தான் இங்கே விடுது. மாறி இன்னொரு இதுக்கு போக முடியாது. ரெண்டு இருக்குது. அந்த சைடு ஒன்று இருக்குது, இந்த ட்ராக்கு, இந்த சைடு ஒன்று இருக்குது, கார் ஏற்றுற ட்ராக். இப்போ இந்த ஃபெரி வந்து இதில் தான் வந்து நிற்கும். இதுலேருந்து தான் அந்த கார் வந்து ஏற்றிட்டு வெளில போவாங்க. அழகாக வருது பாருங்க. ஓ, இந்த கயிறு வந்து அந்த ஃபெரிலேயே கனெக்ட் ஆகிருக்கு ஆக்சுவலி. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஒரு 15 கார் கிட்ட அந்த ஃபெரியில் வந்துட்டு இருக்கு. இப்போ கார் எல்லாமே ஸ்டார்ட் ஆகியே இருக்கு போல். அந்த ஃபெரி உள்ளேயே எல்லாம் லைட் நல்லா எரிஞ்சிட்டே இருக்கு. எப்படியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் போல். அங்கே நின்றுட்டு அந்த ஃபெரி ஏற்றிட்டு அந்த ஃபெரி வந்து கிளம்பி இங்கே வரதுக்கு 10 மினிட்ஸ் ஆகும் போல். எப்படி அழகாக வந்துடுச்சு பாருங்க. நல்லா பெரிய பெரிய அகலமாக இருக்குது ஃபெரி. 5 10 நல்லா இந்த ஃபெரி ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாகவே காராக இருக்குது. ஹாய் கோஷு, சூப்பராக இருக்குல்ல. நிறைய ஃபுல்லாக ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா நீ? இதை பார்த்ததில்ல. போகக்கூடாது. பாருங்க, ஒரு காரா அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்க. வாவ், அழகா வருதுல காரு. நம்ம ஊராக இருந்தால் முந்தி அடிச்சு வந்துடுவாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கூட்டமாக. இங்கே நல்லா பர்ஃபெக்டாக வந்து ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று தான் வருவாங்க. பைக் வருது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் தான். இது இந்த சைடு போகிறதா இருந்தாலும் அந்த சைட்லேருந்து வரதா இருந்தாலும் ஃப்ரீ சர்வீஸ் தான். இப்போ இங்கேருந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காரெல்லாம் மறுபடியும் இங்கேருந்து ஏறும் அங்கே அந்த சைடு போய் இறக்கிடுவாங்க.
இது பாருங்க, கார் ட்ரெய்லர். இது காரை ஏற்றிட்டு போவோங்க இது மேலே. சைக்கிள் கூட வராங்க பாருங்க. சைக்கிள் கூட வந்து ரிவர் மேலே வர முடியாதுல்ல, பறந்தா வருவாங்க. இதில் தான் ஏற்றிட்டு வரணும். இதை கிராஸ் பண்ணனாலே எதுவாக இருந்தாலும் இதில் தான் வரணும். இந்த இங்கேருந்து வந்து அந்த சைடு போகிறதுக்காக அங்கே ஒரு ஊர் இருக்குது, அந்த சைடு போகிறதுக்காக தான் வந்து இந்த ஃபெரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், அங்கே ஒரு ஸ்டாப் சைன் இருக்குது. அங்கே வந்து லைனாக வந்து அந்த சைடு போகிற கார்ஸ்லாம் நின்றுட்டுருக்கு. இப்போ இந்த காரை வந்து லோட் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா இப்போ கார் உள்ளே போகுது. இது வந்து அவங்களாவே எல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து ஆளுங்க இங்கே எப்போவுமே இருப்பாங்க. அந்த உள்ள அந்த அலோவ் பண்ணுறது அது எல்லாமே வந்து அவங்க தான் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, லோட் ஆகுது பாருங்க, அழகா. நல்லா ஸ்லோ லிமிட்லேயே வந்து இவங்க போயிட்டே இருப்பாங்க. அவங்களே போயிட்டு அரேஞ்ச் ஆகி நின்றுடுவாங்க. ஒரு கார் பின்னாடி அப்படியே அந்த ரோ மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்களே நின்றுடுவாங்க தானாகவே. இவங்க வந்து அதுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாட்டாங்க. அந்த எல்லாருக்கும் இங்கே வந்து ஒரு லைன், ஒரு கியூ ஃபார்ம் பண்ணோன்னா அவங்களே தானாக ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்கே வந்து 2 ட்ராக் இருக்குது. இதே மாதிரி ட்ராக் அந்த சைடு ஒன்று இருக்குது. அந்த ட்ராக்காக அந்த ஃபெரி வந்துட்டுருக்கு. 15-20 கார் லோட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வந்து இது வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறது, இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் இதே மாதிரி ஃபெரி வந்து ரொம்ப தூரம் போகிறது கூட இருக்குது, காரை ஏற்றிக்கிட்டு. டெஸ்லா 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 கார் போது பாருங்க. இது அப்படியே ஆற்றுல விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அந்த காரு. யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுறோம், ஏர்ன் பண்ணுறோம், அந்த டெஸ்லா காரை வாங்குகிறோம். எங்கள் அம்மா பேட்டா தராங்க. அங்கே பாருங்கள், அந்த சைடு வருது பாருங்கள். இப்போ தான் போச்சு அந்த ஃபெரி. நாங்கள் இங்கே தான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஃபெரி போச்சு. சரி, இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. நெக்ஸ்ட் ஸ்பாட்டில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் பாய். நாங்கள் போகிற வழியில் வந்து ஒரு லுக் அவுட் இருக்குது, வாட்கிங்ஸ் லுக் அவுட்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க வாங்க. அந்த ரிவர் பார்த்தோம்ல, அந்த ரிவர் அவ்வளோ பெருசாக சூப்பராக தெரியுது ரொம்ப ஹைட்லேருந்து. பயமாக இருக்குது கொஞ்சம் கீழே அந்த இது எங்கே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அந்த லுக் அவுட்டில் இருந்து செம்மையாக தெரியுது பாருங்கள். இந்த மலை, அந்த நடுவில் அந்த ஆறு, இந்த ஒரு இமேஜினரி அந்த இதில் பார்ப்போமே அதே மாதிரி இருக்குல்ல. அவங்க ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது. இந்த 2 மலைக்கும் நடுவில் அந்த ஆறு எவ்வளோ பெருசாக ஓடிட்டுருக்கேன் பாருங்கள். நிறைய ஃபெரிஸ் இருக்குது இந்த காற்றுல. இந்த ஜெட் போட்ஸு, நிறைய ஃபெரி, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி ஒரு வியூலாம் வந்து இந்த டிராயிங்லாம் வரையுமே அதில் தான் பார்த்துருப்போம். 2 மலைக்கு நடுவில் அந்த நல்லா பெரிய ஒரு ஆறு ஓடுறது. நான் இன்றைக்கி தான் வந்து ரியலாக பார்த்துருக்கேன். என் கண் முன்னாடி அவ்வளோ சூப்பரான ஒரு லுக் அவுட் பார்த்துருக்கேன். நாங்கள் வர வழி ஃபுல்லாகவே வந்து சைடில் இந்த ஆறு தான் ஓடிட்டுருக்கு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, எக்ஸைட்டடாகவும் இருக்குது. நான் இது வரைக்கும் ஆறு என் கண் முன்னாடி பார்த்ததில் கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆஸ்திரேலியாவில் ஆறு பார்த்துருக்கேன். இந்தியாவில் அவ்வளோ ஆறு ஓடிட்டுருக்கு, எந்த ஆறுமே நான் பார்த்ததே கிடையாது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஆறு பார்த்துட்ருக்கேன். தூரமாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. நம்ம ட்ரிப் இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.